ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம். நம்ம ரீசெண்டாக இப்போ வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு 5 மார்க்ஸுக்கு ஸ்டடி பிளானும் பார்த்தோம், சாப்டர் வைஸ் 5 மார்க்ஸும் இம்பார்ட்டண்ட்டும் பார்த்தோம். அதில் ஒரு சின்ன கரெக்ஷன். 11th சாப்டரில் பார்த்தீங்கன்னா 11.3லேருந்து 5 மார்க் வரும்னு சொல்லியிருந்தேன். இதுலேருந்து வரும் தான். பட் அடிஷ்னலாக 11.4லையும் இதே மாதிரி சம் 11.3 பேஸ் பண்ணி அதே டைப்பில் 11.4லையும் சம் இருக்குது. பட் அடிஷ்னலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அண்ட் வேரியன்ஸ் எக்ஸ்ட்ராவாக கண்டுபிடிப்போம். இது மிஸ் அவுட் ஆயிடுச்சு, நான் கொடுக்கறதுக்கு மறந்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 சம்மும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் இதில் வந்து அடிஷ்னலாக மீனும் வேரியன்ஸும் எக்ஸ்ட்ராவாக கண்டுபிடிப்போம். இது லாஸ்ட் இயர் வரல, பட் அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து கேட்டிருந்தாங்க. மீன் அண்ட் வேரியன்ஸ் வந்து போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த வருஷம் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வெரி இம்பார்ட்டன்ட் 5 மார்க் இந்த 11th சாப்டரில். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒன்று அட்டன் பண்ணிடலாம். 11.2லேருந்து 3 மார்க் கேட்பாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பழைய வீடியோலேயே. ஓகேவா? ஸோ 5 மார்க்கில் இது ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னொரு முக்கியமான விஷயம், அதே மாதிரி 3 மார்க்கில் ஒரு கொஸ்டின் ஒரு இது மிஸ் ஆயிடுச்சு, அதுவும் சொல்லிடுறேன். சாப்டர் 2.4ல எக்ஸசைஸ்ல செகண்ட் சம், தேர்ட் சம், ஃபோர்த் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். 5, 6, 7 ரெக்டாங்குலர் ஃபார்ம் பேஸ் பண்ண சம்ஸ். இதில் 5, 6, 7 செவன்த் சம்ல பார்த்தீங்கன்னா ரியல் அண்ட் பியூர் இமேஜினரி இப்படின்ற இந்த மாதிரி டைப்ல இருக்க சம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். இதுவும் மிஸ் அவுட் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் போட்டிருந்தோம். இம்பார்ட்டன்ட் 3 மார்க்ஸ்ல இது சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ராவா. இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸ்ல இதுக்கு முன்னாடி சொன்ன கொஸ்டினை எக்ஸ்ட்ராவா சேர்த்துட்டீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் மார்க் 90 மேலே ஈஸியாக வாங்கிடலாம். ஓகேவா? 2 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து மிஸ் அவுட் ஆயிடுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. இதுவும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுங்க, எக்ஸாம் நல்லா எழுதுங்க. ஸோ தேங்க்யூ.